வணக்கம், இது உங்கள் மோகன் எலக்ட்ரானிக்ஸ். நீங்கள் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா LG 21 இன்ச்சு கிட்டு. இதில் என்ன கம்ப்ளைண்ட் சொன்னான்னு பார்த்தீங்கன்னா, இடியில் ஷார்ட் ஆகிடுச்சு, பவர் லைட் எரியல, உள்ள ஏதோ டப்புன்னு சவுண்டு வந்துச்சு அப்படின்னாங்க. நான் போய் கிட்ட கழட்டி செக் பண்ணி பார்க்கும்போது எங்கேயாவது வெடிச்சிருக்குதான்னு பார்த்தேன். அப்படி நான் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, இந்த எஸ்டிஆர் அதுக்கு பின்னாடி வர எஸ்டிஆர் ஹீட்சிங் பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்க்கு ப்ளஸ் இந்த ஒரு ரெசிஸ்டன்ஸு வெடிச்சிருந்தது. புரியுதுங்களா? இது எந்த இடத்துக்கு வரும்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு கிரவுண்டோட கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா பவர் சப்ளை கிரவுண்டும் அவுட்புட் வர கிரவுண்டு ரெண்டையும் சேர்த்து கனெக்ட் பண்ணி ஒரு ரெசிஸ்டன்ஸு ப்ளஸ் ஒரு டிஸ்க்கு போட்டிருப்பாங்க. இது எதனால் போகும்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி லைட்னிங்கில் ஹை வோல்டேஜ் ஆகும். அதாவது ஃபேஸ் நியூட்ரல் நம்மளுக்கு மாறும்போது இந்த மாதிரி நம்மளுக்கு கம்ப்ளைண்ட் வரும். ஒவ்வொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எர்த்து கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொன்று இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஸ்பார்க் ஆகி டக்குன்னு ஃபீஸ் போயிடும். எதுக்கு இந்த மாதிரி ஃபீஸ் போகிற மாதிரி கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ தான் உங்களுக்கு வேறு எந்த ஸ்பேர்ஸும் சரியாக அதிகமாக கம்ப்ளைண்ட் ஆகாமல் எர்த்தோடு உங்களுக்கு ஷார்ட் ஆகி நின்றோம். இதுதான் இதோட ப்ரொசீஜர். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெசிஸ்டன்ஸ் வெடிச்சிருச்சு, ப்ளஸ் டிஸ்க்கும் ஷார்ட் ஆகிடுச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது ஷார்ட் இருக்குதுன்னு பவர் சப்ளை செக் பண்ணிக்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபியூஸ் நல்லா இருக்குதான்னு செக் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு இந்த அளவுக்கு ஷார்ட் ஆகும்போது ஃபியூஸ் கண்டிப்பாக போயிருக்கும். ஃபியூஸ் நல்லா இருந்தால் நம்மளுக்கு பவர் சப்ளை ஃபங்க்ஷன் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபீஸ் கண்டினியூட்டி காமிக்கல, ஃபீஸ் போயிடுச்சு. அடுத்து ஏசி ஒயர் லைன் பார்த்தீங்கன்னா கண்டினியூட்டியாக தான் வருதான்னு பாருங்கள். அதை ஏசி ஒயர் லைன் பார்த்தீங்கன்னா இது சுவிட்சுக்கு அப்புறம் வரும். இது ஒரு பின் லீடு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபீஸ் போட்டு இன்னொரு லீடு. இந்த லீடில் ஏதாவது ஷார்ட் காமிக்குதான்னு பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா 400 ஓம்ஸ் காமிக்குது. ஆக்சுவலாக இதில் பார்த்தீங்கன்னா ஓம்ஸே வரக்கூடாது. ஏன்னா ஏசி ரெண்டும் ஏதாவது சின்ன ஓம்ஸ் வந்தால் கூட நம்மளுக்கு ஷார்ட்டேஜ்னு அர்த்தம். இதில் பார்த்தீங்கன்னா 400 ஓம்ஸ் காமிக்குது. அப்போ இதில் வேறு ஏதாவது ஷார்ட் இருக்குதான்னு செக் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பிடிசி காயில் 400 ஓம்ஸ் காமிக்குது. இன்னொரு 19 ஓம் காமிக்குது. ஸோ இது நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சென்டர் பின்னில் வச்சுக்கிட்டு நம்மளுக்கு லெஃப்ட் சைடில் கனெக்ட் பண்ணும்போது 400 to 500 ஓம்ஸ் வரையும் காமிக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் 18 to 19 ஓம்ஸு, அதிகபட்சம் 25 ஓம்ஸ் வரையும் வரும். ஒவ்வொன்றில் 35 ஓம்ஸ் மாதிரி கூட வரும். அது பிடிசி கம்பெனி பொறுத்து. ஸோ இது பிடிசி நல்லா தான் இருக்குது. அடுத்து நம்ம செக் பண்ண வேண்டியது பார்த்திங்கன்னா இந்த டயோடு. இதில் பார்த்திங்கன்னா ரெக்டிஃபை டயோடுன்னு சொல்லுவாங்க. நம்ம RGB 15 தனித்தனியாக போகிற மாதிரி இது பார்த்திங்கன்னா ஒட்டுக்காகவே வரும். இது இண்டக்ஷன்லேயும் இருக்கும். இப்போ வர இண்டக்ஷன் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டயோடு தான் போட்டிருப்பாங்க. அதில் சைஸ் மட்டும் வேரியேஷன் ஆகும், ஆம்பியருக்கு வசரம் சைஸ் வேரியேஷன் ஆகும். இந்த டயோடு நம்மளுக்கு எதாவது ஷார்ட் காமி தான் செக் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு மெயின் கெப்பாசிட்டர் எதாவது ஷார்ட் காமி தான் பார்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா மெயின் கெப்பாசிட்டரில் எந்த ஷார்ட் காமிக்கல. அடுத்தது பார்த்தீங்கன்னா டயோடு எதாவது ஷார்ட் காமி தான் செக் பண்ணிக்கலாம். டயோடில் பார்த்தீங்கன்னா இந்த 2 லீடு நம்மளுக்கு ஷார்ட் காமிக்குது. இது பார்த்தீங்கன்னா ப்ளஸ் லீடு, அடுத்தது பார்த்தீங்கன்னா மைனஸ் லீடு. இப்போ ப்ளஸ் மைனஸ் எதுவும் ஷார்ட் காமிக்கல. பட் ஆனால் ப்ளஸ்ஸும் ஏசி வோல்ட் இன்புட்டாக வர அந்த பின்னும் நம்மளுக்கு ஷார்ட் காமிக்குது. இந்தளவுக்கு கிரவுண்டில் அடிக்கும்போது நம்மளுக்கு இந்த டயோடு போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் இது பார்த்திங்கன்னா சான்ஸ் போயிடுச்சு. இந்த டயோடு பார்த்தீங்கன்னா ஒரு 90% டிவியில் கம்பல்சரி போகாது. எனது டயோடு ஆம்பியர் நல்லாயிருக்கும் LG பொறுத்த வரையும். இதே இந்த அளவுக்கு ஷார்ட் ஆகிருக்குன்னா அப்போ எந்த அளவுக்கு வோல்ட் வந்துருக்குன்னு பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா டயோடு ஷார்ட் காமிக்குது. நான் இன்னொரு வேறு டயோடில் 100 எப்படி வருதுன்னு செக் பண்ணி காமிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா டயோடு இந்த பொசிஷனில் தான் நம்மளுக்கு உள்ளே இருக்குது. அந்த 2 பின்னும் ஷார்ட் காமிச்சிங்களா? இப்போ இதில் பாருங்கள், நம்மளுக்கு 400 ஓம்ஸ் காமிக்குது. இது பார்த்தீங்கன்னா டயோடில் எந்த ஷார்ட்டும் இல்லை.
அதே பொசிஷனில் இங்கே பார்த்தீங்கன்னா 800 ohms காமிக்குது. ப்ளஸ் இது ஷார்ட்டாக காமிக்குது. இப்போ டயோடு போயிடுச்சு. அடுத்தது எஸ்டிஆர் ஏதாவது ஷார்ட் காமி தான் செக் பண்ணிக்கலாம். இது கிரவுண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா எஸ்டிஆரில் எந்த பின்னும் ஷார்ட் காமிக்கல. அடுத்தது உள்ளே இருக்கிற ஜிஎன்ஆர் டயோடு இதெல்லாம் செக் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம டயோடு மட்டும் தான் ஷார்ட் இருக்குது, மற்றது எதுவும் ஷார்ட் ஆகாதுன்னு நினைக்க வேணாம். இருக்கிற ஒவ்வொரு ஜிஎன்ஆர் டயோடு ஃபுல்லாகவே எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த அளவுக்கு ஷார்ட் ஆகும்போது அதுவும் போகிறதுக்கு ஒவ்வொன்று சான்ஸ் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் எந்த ஷார்ட் காமிக்கல. அடுத்தது நம்ம அவுட்புட் செக்ஷனில் லைட்னிங் ஷார்ட் ஆனதுனால ஃபஸ்ட்டு ஏவி இன்புட்டு செக் பண்ணிக்கோங்க. ஏவி இன்புட்டில் ஏதாவது ஷார்ட் காமி தான் பார்த்துக்கலாம். ஏவி இன்புட்டில் பார்த்தீங்கன்னா வீடியோ இன்புட்டுக்கு நம்மளுக்கு 100 to 150 ohms வரையும் காமிக்கும். ஒன்றில் 85 ohms வரையும் காமிக்கும். அது ஃபுல்லாகவே டெட் ஷார்ட் காமிச்சினா தான் நம்மளுக்கு ஏவி ஷார்ட்னு அர்த்தம். 100 ohms 85 ohmsலேருந்து உங்களுக்கு 100 ohmsக்கு மேலே வரையும் காமிச்சாலும் ஒன்று தப்பில் ஏவி ஷார்ட் ஆகலின்னு தான் அர்த்தம். நல்லா தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஏவி ஷார்ட் ஆகலாம் நல்லா தான் இருக்குது. அடுத்தது எல்ஓடி அவுட்புட் நல்லா தான் செக் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா எல்ஓடி அவுட்புட்டு நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து டியூனர் போகிற 5 volt அது நல்லா இருக்குன்னு செக் பண்ணிக்கலாம். டியூனருக்கு போகிற 5 volt பார்த்தீங்கன்னா இங்கே 7805 ரெகுலேட்டர்லேருந்து நம்மளுக்கு போகும். அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எந்த ஷார்ட் காமிக்கல, நல்லா தான் இருக்குது. ஸோ இந்த பவர் சப்ளை செக்ஷனில் இந்த ரெசிஸ்டன்ஸு ப்ளஸ் இந்த டிஸ்க்கு அப்புறம் இந்த டயோடு இப்போதைக்கு ஷார்ட் இருக்குது. அதை மாற்றி விட்டு ஃபியூஸ் போகிறதுக்கு முன்னாடி பல்ப் லோடு கொடுத்து ஆன் பண்ணி செக் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா டயோடு சேஞ்ச் பண்ணியாச்சு. இந்த டிஸ்க்கு ப்ளஸ் அந்த ரெசிஸ்டன்ஸு ரெண்டையும் சேஞ்ச் பண்ணியாச்சு. இந்த ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ பார்த்தீங்கன்னா ஹை வேல்யூ வரும். மெக்கு 2.5 மெக் மேலே வரும் ரெசிஸ்டன்ஸோட வேல்யூ. இது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக அது இருக்காது. ஏன்னா அது பார்த்தீங்கன்னா 99% டிவியில் போகாது. இந்த மாதிரி இடியில் ஸ்டார்ட் ஆனால் தான் போகும். அதனால் அது மேக்ஸிமம் வாங்கி வச்சுருக்க மாட்டாங்க. அதுக்கு என்னென்னு பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா பழைய கிட்டில் இருந்து கூட நம்ம இதில் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி டிஸ்க்கும் பார்த்தீங்கன்னா புதுசு வாங்கி போடாதீங்க, பழைய கிட்டில் இருந்தே யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஓரளவுக்கு தாங்கும். ஏன்னா புதுசு போகிற டிஸ்க்கெலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வோல்டேஜ் ஹையானால் கூட நம்மளுக்கு டக்குன்னு வெடிச்சிருது. அதனால தான் சொல்கிறேன், பழைய கிட்டிலேருந்து கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பழைய கிட்டிலேருந்து எடுத்து போட்டிருக்கேன். டயோடு வேணால் நீங்கள் புதுசு வாங்கி போடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. டயோடை புதுசாக யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி டயோடு போடும்போது திருப்பி போட்டுறாதீங்க. ப்ளஸ் மைனஸ் கரெக்டாக எந்த இடத்துல வருது, எந்த பக்கம் வருதுன்னு பார்த்து போடுங்க. ஏன்னா இதிலே பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருப்பாங்க ப்ளஸ்ஸு, அந்த பக்கம் மைனஸு. ப்ளஸ்ஸு பார்த்தீங்கன்னா மெயின் கெப்பாசிட்டரோட ப்ளஸில் இன்புட் ஆகும். ஸோ அதை ஈஸியாக நம்ம கனெக்ட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா பக்கம் போட்டாச்சு. அதே மாதிரி ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபியூஸுக்கு பதிலாக நம்ம ஒரு பல்பு கொடுத்து லோடு கொடுத்து செக் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் பல்பை ஃபியூஸில் ஜாயின் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நான் முன்னே 400 ohms காமிச்சுன்னு சொல்லி செக் பண்ணியிருந்தேன். அது எதனாலும் பார்த்தீங்கன்னா இந்த பிடிசியில் இங்கே 400 ohms காமிச்சது பார்த்தீங்களா, அதுதான் காரணம். 400 ohms காமிச்சதுக்கு இந்த மாதிரி லைட்னிங்கான கிட்டாக இருந்தால் கம்பல்சரி பிடிசியை ரிமூவ் பண்ணிடுங்க. ஏன்னா ரிமூவ் பண்ணினா தான் உங்களுக்கு இந்த பவர் சப்ளை வேறு எதுவும் ஷார்ட் காமிக்காமல் இருக்கும். இந்த பிடிசி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கம்ப்ளைண்ட் வரும். இதுக்கு பதிலாக நம்ம புதுசாக யூஸ் பண்ணிக்கலாம். எதனால் லைட்னிங்கான கிட்டில் யூஸ் பண்ணான்னு நான் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஹை வோல்டேஜ் வரும்போது இது இவ்வளோ நாள் ஓடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்பார்க் ஆகி உள்ளார கம்ப்ளைண்ட்டாக இருக்கும். அது ஹை வோல்டேஜ் ஆகும்போது நம்மளுக்கு ஷார்ட்டேஜ் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. இப்போ நம்ம ஸ்பேர்ஸ் எல்லாம் மாற்றிட்டு அதே பிடிசியில் ஆன் பண்ணும்போது நம்மளுக்கு பல்பு எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். எதனால் பார்த்தீங்கன்னா இதில் ஃபேஸ் நியூட்ரல் நம்மளுக்கு ஷார்ட்டேஜ் ஆகிற மாதிரி இதில் ஃபங்க்ஷன் ஆக ஆரம்பிச்சிடும். அதனால தான் இந்த பிடிசியை ரிமூவ் பண்ணிட்டேன். இப்போ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா
400 ohms காமிச்ச இடத்துல இப்போ சுத்தமாக எந்த ohms காமிக்கல. செக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல 400 ohms காமிச்சது, இப்போ சுத்தமாக எதுவும் காமிக்கல. நீங்கள் பிடிசி புதுசாக சேஞ்ச் பண்ணிவிட்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி முதல்ல பல்பு ஆன் பண்ணி டிவி ஆன் ஆகுதா, பவர் சப்ளை வந்து ஷார்ட் இல்லையான்னு செக் பண்ணிக்கோங்க. பிடிசி ரிமூவ் பண்ணிவிட்டு அதை செக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் பல்ப் லோடு கொடுத்துட்டேன். பவர் ஆன் பண்ணுற பாருங்க. பார்த்தீங்கன்னா ரெட் இண்டிகேட்டர் தெரிஞ்சது. பல்பு முதல்ல பிரைட்டாக வந்து அப்படியே டிம் ஆயிடுச்சு. ஸோ இப்போ நம்மளுக்கு டிவி பவர் சப்ளை செக்ஷனில் எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லை. ஆட்டோமேட்டிக்காக டிவி ரெடியாக ஃபங்க்ஷன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இதனால் மறுபடியும் பல்பு பிரைட்டாக வச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டாண்ட் பை ரிலீஸ் ஆகும்போது நம்மளுக்கு பல்பு சரியாக லோடு எடுக்காது. அதாவது பார்த்தீங்கன்னா மெயின் கெப்பாசிட்டி கொண்டாந்து 350 வோல்ட் சரியாக லோடு எடுக்கலைன்னா நம்மளுக்கு மறுபடியும் பல்பு பிரைட்டாக ஆரம்பிச்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா போட்டோன்னு எரிஞ்சோன்னு ஆஃப் ஆயிடுச்சுங்களா. ஸோ அப்படி ஆஃப் ஆயிடுச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம பல்பு ரிமூவ் பண்ணிட்டு ஃபீஸ் போட்டு ஆன் பண்ணிக்கலாம். சப்போஸ் நம்ம ஆன் பண்ணும்போதே பல்பு பிரைட்டாகவே எரிஞ்சிக்கிட்டே இருந்ததுன்னா வேறு ஏதாவது ஷார்ட் இருக்குதுன்னு அர்த்தம். அது கம்பல்சரி வேறு ஏதாவது ஷார்ட் இருக்குதா இல்லையான்னு செக் பண்ணிவிட்டு, அப்படி ஷார்ட் இருந்தால் அந்த ஸ்பேர்ஸை ரிமூவ் பண்ணி சேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆன் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஆன் பண்ணோன்னே பல்ப் எரிஞ்சிட்டு ஆஃப் ஆயிடுச்சு. இப்போ சரியாக நம்மளுக்கு அம்ஜி எரியும் போது என்ன ஆகுதுன்னா பல்பு லோடு ஆகுதுன்னு அர்த்தம். அப்படி லோட் ஆகும்போது டிவி ஆன் ஆகுதுன்னு அர்த்தம். இப்போ நான் பார்த்தீங்கன்னா பல்பை ரிமூவ் பண்ணிட்டு போன பீஸையும் ரிமூவ் பண்ணிடுறேன். நான் ஒரு புது பீஸை இன்சர்ட் பண்ணி ஆன் பண்ணி பார்க்கலாம். எதனால் பல்ப் கொடுத்து ஆன் பண்ண சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல்ப் கொடுக்காம ஃபியூஸ் கொடுத்து ஆன் பண்ணிங்கன்னா வேறு ஏதாவது ஷார்ட் இருந்தால் நம்மளுக்கு ஃபியூஸ் வெடிச்சிடும். ஃபியூஸ் வெடிச்சதுன்னா என்ன பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கிற காம்பவுண்ட்ஸ் கூட நம்மளுக்கு ஷார்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா இப்போ ஃபியூஸ் இன்சர்ட் பண்ணிட்டேன். இப்போ டிவி ஆன் பண்ணி செக் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா இப்போ டிவி ஆன் ஆயிடுச்சு. அடுத்து பவர் சப்ளை வோல்ட்டு என்ன வோல்ட் வருதுன்னு பார்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா 110 வோல்ட்டு நம்மளுக்கு கரெக்டாக வந்துடுச்சு. பிக்சரும் நம்மளுக்கு வந்துடுச்சு. ஸோ இந்த டிவி இடியில் மாட்டின டிவி இப்போ நம்மளுக்கு ஈஸியாக ரெடி ஆகிடுச்சு. ஒரு சில டிவியில் மட்டும்தான் இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்பேர்ஸ் மட்டும் இடியில் மாட்டினாலும் போகும். எல்லா டிவிலையுமே எப்படி நம்மளுக்கு சின்ன சின்ன ஸ்பேர்ஸ் மட்டும் தான் போகும்னு சொல்ல முடியாது. ஒவ்வொரு டிவியில் பார்த்தீங்கன்னா போர்டே ஃபுல்லாக எரிஞ்சு போயிடுது. இந்த மாதிரி எர்த்திங் ஆகாமல் மெயின் வோல்டேஜில் ஷார்ட் ஆகும்போது ஒன்றும் பண்ண முடியாது. நம்மளுக்கு ஒவ்வொன்றும் போர்டே ஃபுல்லாக எரிஞ்சு போகிற நிலமையெல்லாம் போகுது. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த ஏவியில் ஒயர் கொடுத்துருந்தீங்களா, இதில் நம்மளுக்கு இன்புட் ஹை வோல்டேஜ் ஆகி ரிட்டர்ன் சப்ளை ஆகும்போதும் நம்மளுக்கு போர்டு உங்களுக்கு ஃபுல்லாக எரிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். சரி, இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இடியில் விழுந்த கம்ப்ளைண்ட்டை எப்படி ஒவ்வொரு செக்ஷனாக உங்களுக்கு செக் பண்ணுறதுன்னு சொல்லி இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போகிற வீடியோ கண்டினியூவாக வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கேன். நன்றி, வணக்கம்.